ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிறது ஆல் டெக்னிக்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஒரு சவுண்ட் டிடெக்டிங் சென்சார் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதோட ஒர்க்கிங் என்னென்னா, அமைதியாக இருக்கிற ஒரு ரூமில் எக்ஸ்டர்னலாக ஏதோ ஒரு சவுண்டு வந்ததுன்னா அதை நமக்கு சென்ஸ் பண்ணி காட்டிடும். இதை ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி அலாரம் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டுக்கோ, அது பார்க்கலாம், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி சென்சார் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா இந்த மாதிரி எதுவும் நம்ம வீட்டில் நடக்காமல் இருக்கும். நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவோம் போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்தில் பார்த்தாம இருக்கு, ஒன்றும் செய்ய மாட்டேன். என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்? என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா? ஓகே, இதை எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதோட சர்க்யூட் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை அதோட சர்க்யூட் டயக்ராம். இதை ஒரு தடவை பார்த்துட்டேன்னா உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கிறோம். ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தருக்கு வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துடும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கட்டா. இதுக்கு தேவையானது 547 டிரான்சிஸ்டர் 2, 220 ஓம் ரெஜிஸ்டர் 1, 10K ஓம் ரெஜிஸ்டர் 2, அப்புறமா 1 மில்லியன் ஓம் ரெஜிஸ்டர் அது 1 எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 470 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர் 25 வோல்ட்டில் அது 1 எடுத்துக்கோங்க. அப்புறமா இண்டிகேஷனுக்காக ஒரு எல்இடி லைட் 1, 3 வோல்ட் எல்இடி. ஃபைனலாக ஒரு மைக் 1 எடுத்துக்கோங்க. இது ஹெட்செட்டில் இருக்குல்ல அந்த மைக் தான். அதில் 2 வயரை சால்டிங் பண்ணி வச்சுருக்கேன். அருவா அப்போ தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால் வாங்கிக்கிறேன். இது அப்படி ஓகே, வாங்க இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். டிரான்சிஸ்டரோட 3 லீட்ஸையும் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி பென் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பிசியூ போர்டில் பண்ணால் இதை மாதிரி பண்ண தேவையில்லை. நம்ம டேரெக்டாக லீட்ஸில் கனெக்ட் பண்ணுறதுனால இதை மாதிரி பென் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி சூப்பரான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் அதெல்லாம் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே நம்ம சேனலோட லோகோ நேம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நம்ம சேனலுக்குள்ளே போயிடும். அதில் போய் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பென் பண்ணதுக்கப்புறமா 2 டிரான்சிஸ்டரும் இதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் கனெக்ஷன் எப்படின்னு. இதே மாதிரி சால்டிங் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு டிரான்சிஸ்டரோட பேஸில் கெப்பாசிட்டரோட மைனஸை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கெப்பாசிட்டரோட ப்ளஸ் லைனில் ஒரு 10K ஓம் ரெஜிஸ்டரோட ஒரு எண்டை இதை மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 1 மெகா ஓம் ரெஜிஸ்டரோட ஒரு எண்டை கெப்பாசிட்டரோட மைனஸில் இதை மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு 10K ஓம் ரெஜிஸ்டர் எடுத்து ஃபஸ்ட்டு டிரான்சிஸ்டரோட கலெக்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 220 ஓம் ரெஜிஸ்டர் 1 எடுத்து அந்த 3 ரெஜிஸ்டரோட எண்டில் இதை மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எல்இடி எடுத்துக்கோங்க. எல்இடியோட மைனஸை செகண்டாக உள்ள டிரான்சிஸ்டரோட கலெக்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதோட ப்ளஸ்ஸை அந்த 220 ஓம் ரெஜிஸ்டரோட இன்னொரு எண்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற லீட்ஸ் ஃபுல்லாக இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கனெக்ட் பண்ண வேண்டியது இந்த மைக்கு தான். மைக்கிலுமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் பார்த்து தான் கனெக்ட் பண்ணணும். மைக்கோட மைனஸை செகண்டாக உள்ள டிரான்சிஸ்டரோட எமிட்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. மைக் ப்ளஸ் லைன் எடுத்து கெப்பாசிட்டர் ப்ளஸ்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபைனலாக பவர் சப்ளை கொடுத்துரும். பவர் சப்ளையில் ப்ளஸ் லைன் பார்த்தீங்கன்னா 3 டிரான்சிஸ்டர் அந்த எண்டு 1ல் கனெக்ட் ஆகிடுச்சுல, அதில் ப்ளஸ்ஸையும் மைக்கோட மைனஸ் கனெக்ட் பண்ணோம்ல அந்த இதில் மைனஸையும் கனெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, இதில் வயர் கனெக்ஷன் அவ்வளோதான் முடிஞ்சு. இதில் நம்ம இப்போ பவர் சப்ளை கொடுத்து பார்த்துடலாம். பவர் சப்ளைக்கு இதில் நம்ம 9 வோல்ட் பேட்டரியை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் ஒரு 9 வோல்ட் பேட்டரியை போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இதோட ஃபங்க்ஷன் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான். எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டதுன்னா அதை சென்ஸ் பண்ணி நமக்கு எல்இடியில் இண்டிகேட் பண்ணணும். இதை நம்ம செக்யூரிட்டி பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் லைட் ஆன் ஆஃபுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரூமில் ஒரு சொடக் போட்டால் லைட் ஆன் ஆகும், மறுபடியும் ஒரு சொடக் போட்டால் லைட் ஆஃப் ஆகும். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணதுன்னா ஒரு ரிலே யூஸ் பண்ணி நம்ம 230 வோல்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கடைசி வரை பார்த்துக்கிற ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். பஞ்சாயத்து கூட போடுறது. வீடு போட சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போடா